ஹலோ, அதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கு சாரி. வீடியோ போடக்கூடாதுன்னா அதுவும் இல்லை, வீடியோ போடுறதுக்கு எதுவும் இல்லை, கண்டென்ட் வேணும்ல. அப்ப நான் என்ன வீடியோ போட்டேன், கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு அங்கிள் வந்து என் கையை பிடிச்சி கூட்டிட்டு போனாரு. ஏன் என்ன கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு கொஞ்சம் தூரம் கூட்டிட்டு போயிட்டு தூரத்துல ஒரு பாட்டி காட்டி, அந்த பாட்டி தானே உன்ன கண்டா வர சொன்னாங்க, கையோட கூட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னாரு. நானும் தூரத்துல இருந்தே கையை பயணப்பட பண்ணி ஸ்கோப் போட்டு பார்த்தா அந்த பாட்டி கேக்குறியா, ஸ்லோ மோஷன்ல கேக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரொம்ப நாளா நம்ம வீடியோ வரலாம்னு சொல்லிட்டு இந்த பாட்டை பாடிட்டு இருக்காங்க. நான் அந்த பாட்டியை போய் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி பக்கத்துல போறேன். அந்த பாட்டி இங்க இருக்காங்கன்னா இங்க இருக்க, அந்த பாட்டி பக்கத்துல போறேன் பார்த்து போச்சுக்குள்ள அந்த பாட்டி மேல போயிட்டாங்க. ஓ சோ சேட், வீடியோ பார்க்காம போய்க்கிய பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியோட நோக்கியா பட்டன் போன எடுத்து யூடியூப் ஹிஸ்டரியை பார்த்தா அந்த பாட்டி கடைசியா படிச்சு சிமிசை சேனல. அது ஏன் சேனல் தான்ல, நல்ல வேலை நான் உடைய வீடியோ பார்க்காமலே போயிட்டே பாட்டி அப்படின்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறதா, என் வீடியோவை பார்த்துட்டு போயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறதா எனக்கு தெரியல. உங்களுக்கு கேட்க இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா தந்துட்டு உங்களுக்கு கேஸா இருக்கு, அதுல போயிட்டு ஏதாச்சும் கிரி கொடுங்க, நான் படிச்சுக்கிறேன். தெரியாம கேட்டாரு. வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது ஒரு கோஸ்ட் ஹவுஸ் பத்தி தான். பேய் வீடு. பேயெல்லாம் இருக்கா? எல்லாரும் காலியானா பேய் ஆகுங்களா என்ன? பேயெல்லாம் சாப்பிடுமா? வாய் வழியா சாப்பிடுமா இல்லைன்னா சுத்தமா சாப்பிடாதா? ரைட் ஹேண்ட்ல சாப்பிடுமா, ரைட் ஹேண்ட்ல சாப்பிடுமா இல்ல லெஃப்ட் ஹேண்ட்ல சாப்பிடுமா? உங்களுக்கு தெரியுமா? இப்ப எல்லாம் சொல்ல போறியா நீ? ஜஸ்ட் ஒரு பண்ணுக்கு சொன்னேன். இப்போ உங்க வீடியோக்குள்ள போறேன். ஸ்டார்டிங் இந்த ஃபேமிலிக்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு எல்லாரும் கதை சொல்ற மாதிரியே நானும் ஸ்டார்ட் பண்றேன். ஒரு ஊர்ல ஒரு ஃபேமிலி இருந்துச்சு. அந்த ஃபேமிலில ஹஸ்பண்ட் பேர் தாமஸ், ஒய்ஃப் பேரு ஆனா, அவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. ஃபர்ஸ்ட் குழந்தை பேரு ஜான், 2வது குழந்தை பேரு சாம், ஷார்ட் ஆஃப் சாம். சாமை விட ஜான் 3 வயசு பெரிய பையன். ஜான் வந்து அவனோட 5வது வயசுலயே இறந்துடுறான், புரோட்டீன் இல்லாத காரணத்தினால. இந்த டைம்ல தாமஸ் ஃபேமிலி ரொம்பவே டிப்ரெஷன்ல இருக்காங்க. ஏற்கனவே தாமஸ்க்கு வர சேலரி இந்த ஃபேமிலிக்கு பத்தாம இருந்துச்சு. இதுல இந்த ஜான் வேற இப்ப இறந்ததுனால ஃபேமிலியே ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. அப்பதான் தாமஸும் ஆனாவும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, வாடகை வீட்டுல இருந்து வாடகை கட்டவே அவங்களோட சேலரி பார்த்த மாட்டேங்குது, அதனால நம்ம வேற இடத்துக்கு எங்கேயாச்சும் போலாம், வேற இடத்துக்கு வீடு வாங்கலாம்னு பார்த்தாலும் உங்ககிட்ட அதுக்கான காசு இல்ல. சோ அதுக்காக சின்ன லேண்ட் வாங்கி நம்ம கிட்ட காசை வச்சு சின்னதா வீடு கட்டி அங்க இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தாமஸ் கிட்டயும் காசு இல்ல. ஆனா வந்து ரொம்ப நாளா அவங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சேவிங்ஸ் ஆயிடும், அவங்க வச்சிருந்த கொஞ்சம் ஜுவல்ஸையும் எடுத்து இடம் வாங்கலாம்னு முடிவு எடுக்கிறாங்க. எந்த இடம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போதுதான் ஒரு இடத்த சொல்றாங்க எல்லாரும், கலிபோர்னியா சாண்டியாகோ. அங்க ஒரு இடம் இருக்கு, அங்க ஒரு இடம் ரொம்பவே கம்மியான விலைக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த ஃபேமிலியும் அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்தையும் வாங்குறாங்க. அந்த இடமும் ரொம்பவே சீப்பாவே இருக்கு, ஏன்னா அது சுத்தி எந்த ஒரு வீடும் இல்லை, எந்த ஃபெசிலிட்டியும் இல்லை, அதனால ரொம்பவே சீப்பா இருக்கு. அந்த லேண்ட்ல சின்னதா ஒரு சின்ன வீடு மட்டும் இருக்கு. அந்த லேண்டோட வயசான ஒரு ஓனர் வந்து அதை நீங்க இடிச்சுட்டு நீங்க ஏதாச்சும் கட்டிக்கோங்க, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ அந்த சின்ன வீடை இடிச்சுட்டு இவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஓரளவு பெரிய வீடை கட்டுறாங்க. கட்டி 1 மாசம் கூட அந்த வீட்டுல யாருமே சந்தோஷமா இல்ல. அந்த வீடு கட்டி ஒரு 10-15 நாளிலேயே ஆனாக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஃபீல் தான் வருது. என்ன அப்படின்னா, ஆனா தூங்கும் போதோ நைட் எழுந்துச்சு கிச்சனுக்கு போகும்போதோ ஜானோட வாய்ஸ்ல இங்கிலீஷ்ல குழந்தைங்க எல்லாம் கூடுவாங்களே மாமி அப்படின்னு சொல்லிட்டு, ஜானோட வாய்ஸ்ல ஆனாவை மாமின்னு கூப்பிடுற மாதிரி ஆனாக்கு கேட்டிருக்கு. சரி, இதை தாமஸ் கிட்டயும் சொல்ல வேணாம், தாமஸே ரொம்ப டென்ஷன்ல இருப்பாரு, கொஞ்ச நாள் விட்டு இருக்காங்க. ஆனா இது கண்டினியூஸா நடந்ததுனால தாமஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. நம்ம இடத்துல இருக்க மாதிரி தாமஸும் காலையில குஷ்டம் வளராத அப்படின்னு சொல்லாம, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்களும் ஜானுக்கு நடந்தது நினைச்சுக்கிட்டு இருக்க, அதை ஃபர்ஸ்ட் மறக்க பாரு, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்களுக்கு ஒரு பக்கம் கண்டினியூஸா இது நடந்துட்டு இருக்கும் போதே சாமும் அப்பப்போ வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றான். அம்மா ஜான் வந்து என்னோட பொம்மையை புடுங்கிட்டாமா, ஜான் வந்து என்ன அடிக்கிறாமான்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான். ஆனாப்போ நீங்க சொல்ல ஏற்கனவே ஆனா இந்த வித்தியாசமா இது நடக்குது ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் போது இப்ப சாம் வர சொல்லும் போது ரொம்பவே ஆனாக்கு பயம் வந்திருக்கு. ஆனா தாமஸ் அவன் அப்படிதான் சின்ன பையன், நான் தெரியாம சொல்லுவான் சொல்லிட்டு இது எதுவுமே கண்டுக்காம அடுத்த விஷயத்த பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு நாள் காலையில தாமஸ் காலையில சடன் எழுந்துச்சு வேகமா ஆனா கிட்ட வந்து சொல்றாரு, நேற்று நைட்டு உனக்கு ஒரு கனவு வந்துச்சு,
அது எனக்கு ஒரு கனவு மாதிரியே இல்ல. அந்த கனவுல நேற்று நைட் நான் படுத்துட்டு இருக்கும் போது ஜான் உயிரோட இருக்கும் போது அவனுக்கு பர்த்டே வரும். அவன் பர்த்டேக்கு நம்ம ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க, ரெட் கலர் ட்ரெஸ். அந்த ட்ரெஸ் தான் அவங்க போட்டுட்டு என் பக்கம் நான் நடந்து வந்தான். நானும் இதெல்லாம் உண்மையா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமா ஜான் கிட்ட பேசிட்டு நம்ம டேபிள்ல இருக்க சாக்லேட் எடுத்து ஜானுக்கு ஊட்டி விட்டேன். கடையில இருந்து தண்ணி குடிக்கிறதுக்காக டேபிள்ல இருந்த கிளாஸ் எடுக்கலான்னு போனா, நான் நேத்து நைட்டு என் கனவுல நான் ஜான் கூட்டு விட்டு சாக்லேட் கவர் அந்த டேபிள்ல இருந்துச்சு அப்படின்னு ஆனா கிட்ட சொல்லிட்டு இருக்கான். ஆனா உன் கேட்டு ஆமாங்க வீட்டுல இருக்கும் வேற நிறைய விஷயம் நடக்குதுன்னு பேசிக்கிட்டு இருக்க போது சாம் அங்க இருந்து ஆனா கிட்ட ஓடி வரான். 2 பேரும் சடனா செம்ம ஷாக் ஆகுறாங்க. என்ன அப்படின்னா ஆனா ஜான் ரெட் கலர் ட்ரெஸ் போட்டு சொன்னாங்க. அந்த ரெட் கலர் ட்ரெஸ் சாம் போட்டுட்டு வந்திருக்கான். தாமஸ் உடனே இவனுக்கு யார் இந்த ட்ரெஸ் வாங்கி கொடுத்தது, யார் இவனுக்கு இந்த ட்ரெஸ் போட்டு விட்டது, நீ போட்டு விட்டியா, எப்படி உனக்கு இந்த ட்ரெஸ் கிடைச்சிருக்கேன். நானும் இல்ல ஜான் இறந்து போகும்போது நான் இந்த ட்ரெஸ் எல்லாத்தையும் எரிச்சுட்டேன், சில ட்ரெஸ் மட்டும் தான் வச்சிருக்கேன், இந்த ட்ரெஸ் எப்படி அவன் போட்டுட்டு வந்தானே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிருக்காங்க. அப்புறம் தாமஸும் ஆனாவும் ஒரு முடிவு எடுத்துருக்காங்க, இன்னும் ஒரு வாரத்துல இந்த வீட்டை விட்டு போயிடலாம், அந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு எதுவும் சரியா படல அப்படின்னு. அவ்வளவுதான். இதுக்கப்புறம் இந்த தாமஸ் ஃபேமிலி அந்த வீடை விட்டு எங்க போனாங்கன்னு யாருக்குமே தெரியல. உண்மையாலே வீடை காலி பண்ணி தான் போனாங்களா, இது என்ன ஆனாங்கன்னு யாருக்குமே தெரியல. அவங்களுக்கு அடுத்து நிறைய பேர் வீடு மாறி வந்ததுனால யாரு தாமஸ் அப்படின்றது நிறைய பேர் கரெக்டா தெரியல. அப்படி கரெக்டா தெரிஞ்ச சில பேரோ இப்போ உயிரோடு இல்ல. அப்ப எப்படி அவங்களுக்கே தெரியல, அப்ப கூட அவங்களுக்கு தெரியும் அப்படின்னா. இது நடந்து ரொம்ப வருஷத்துக்கு கழிச்சு இந்த வீட்டுக்கு நிறைய பேர் குடி வந்திருக்காங்க. குடி வந்துட்டு இருக்கும் போதோ சும்மா அந்த இடத்த கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க ஹால் கொண்டு பார்க்கும்போது அவங்க ஹாலுக்கு கீழே பாடி இருக்கு. அந்த பாடியை ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அது தாமஸோட பாடி அப்படின்றது. அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்களேன். ஒரு செத்து போன பாடி மேல தூங்கி இருக்காங்க, நடந்திருக்காங்க, சாப்பிட்டுருக்காங்கன்னு நினைக்கும் போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. இதெல்லாம் எப்படி எனக்கு தெரியும் அப்படின்னா, இது நடந்து ரொம்ப வருஷம் கழிச்சு ஒருத்தர் வந்தாரு. நான் தான் சாம், எங்க அப்பா பேர் தான் தாமஸ், எங்க அம்மா பேர் தான் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி அப்போ உங்களோட அப்பாவோட பாடி வந்து அந்த வீட்டு ஹால்ல இருந்துச்சு அப்படின்னா, அப்பதான் அவங்க சொன்னாங்க அன்னைக்கு காலையில எழுந்து கிச்சன்ல பாக்கும்போது எங்க அப்பா கிச்சன்ல உட்காந்துட்டு இருக்காரு. என்னன்னு பார்த்தா அவரு கழுத்துல ஸ்போக்ஸ் இருந்துச்சு. ஒண்ணுமே எங்களுக்கு புரியல. ஃபர்ஸ்ட் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலாம் நினைச்சோம். ஆனா எங்க அம்மா தான் அப்படியே வீட்டுல 2 பேர் தான் இருக்கும். எங்க அம்மா மேலதான் சந்தேகம் வரும் அப்படின்னால எங்க அம்மா அடிக்கடி கேஸ் போக வேண்டியதாக்கா. நான் வேற அப்போ சின்ன பையன், அதனால என்ன யாருமே பாத்துக்க முடியாது அப்படின்றதுக்காக எங்க அப்பாவோட பாடியை வந்து எங்க வீட்டு கார்டன்லயே பதிச்சிட்டோம். ஒரு கார்டன் அடுத்து நிறைய பேர் அந்த வீட்டுக்கு குடி வந்து அந்த பாடி எடுத்தாங்க. அவங்களோட ஹாலை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்கிறதுனால அவரோட பாடியை ஹால் இருக்கணும் எழுதிருக்காரு. இப்ப நான் சொன்னதும் அவர் எழுதுனா புத்தகம் என்னன்னா அமெரிக்கால எப்படி நாம நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை விட பயங்கரமா நடந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கேளுங்க, எதுவா இருந்தாலும் கேட்டாதான் கிடைக்கும். எனக்கு ஒரு லம்போனிக்காக 2 ஹெலிகாப்டர் சும்மா அப்படியே ஒரு புல்லட் ட்ரெயின். அடுத்த நல்ல கண்டென்ட் வரைக்கும்